ஐக்கிய ராஜ்யத்தில் இருந்து 7வது வருடமாக 8 திக்கும் தமிழ் பரப்பி முற்றும் மாறுபட்ட வியத்தகு அட்டகாசமான நிகழ்ச்சி தொகுப்புகளுடன் தடம் பதித்து இதமாக காதோடு கவி சொல்லி காதுக்கினிய கானங்களோடும் உங்களை அரவணைத்து கொண்டிருக்கிறது எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலி. அன்பின் ஆரம்பம் கவிதையும் கானமும். இதமாக உங்கள் இல்லங்கள் நாடி வரும் எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலிக்கும் வானொலி உரிமையாளர் கட்டுப்பாட்டருமான திரு ரவிஷான் அவர்களுக்கும் அமுதா சிரேஷ்ட தொகுப்பாளினி நிரா சுரேஷுக்கும் ஏனைய தொகுப்பாளர்களுக்கும் அழகான வர்ணப்படங்களை அளித்து வரும் ஜெர்மன் தர்ஷினிக்கும் வானொலியுடன் இணைந்திருக்கும் அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய கவிதையும் கானத்தை தொகுத்து வழங்க வாய்ப்பளித்த ரவிஷானுக்கு நன்றி. இன்றைய கவிதையும் கானத்தில் உங்களை வரவேற்பவர் திருமதி வத்சலாதேவி சங்கர நாராயணன். இன்றைய கவிதையும் கானத்தை அழகாக எழுதி வழங்கியிருக்கிறார் ஜெர்மனியிலிருந்து திரு சுரேஷ் அவர்கள். அவருக்கு எஸ்ஆர்எஸ் வானொலி சார்பாக நன்றியை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி. ஒரு இனிமையான பாடலை செவிமடுத்து கொண்டே அவரின் கவிதையும் கானத்தினுள் செல்வோம். எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷான் அண்ணா, அமுதா அக்கா மற்றும் சிரேஷ்ட தொகுப்பாளினி நிரா அக்காவிற்கும் எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியின் அனைத்து தொகுப்பாளர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் என் இனிய வணக்கம். இன்று இடம்பெற இருக்கும் எனது கவிதையும் கானத்தினை எழுத சந்தர்ப்பம் வழங்கிய ரவிஷான் அண்ணாவிற்கு மனமார்ந்த நன்றிகள். கவிதையும் கானத்தினை தொகுத்து வழங்க இருக்கும் மதிப்பிற்குரிய வத்சலாதேவி அம்மாவிற்கும் மனமார்ந்த நன்றிகள். கவிதையும் கானத்தை கோர்த்தளித்த இன்றைய தொகுப்பாளினி நிரா அக்காவிற்கும் மனமார்ந்த நன்றி. கவிதையும் கானத்தை கேட்டு வாழ்த்த இருக்கும் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் மகள் மீராவின் பிறந்த நாளிற்கான கவிதைகளை வாசித்து அளிக்கும் அம்மாவிற்கு மீண்டும் மீண்டும் நன்றிகள். எங்கள் மகள் மீராவிற்கு உங்கள் ஆசீர்வாதம் கிடைத்தது மிக்க சந்தோஷமாக இருக்கிறது. அவரது முதலாவது கவிதை, அன்பான எங்கள் செல்ல மகளே மீரா, பாசமான கதைகள் பேசி செல்ல வார்த்தைகளை கொட்டி விடுபவளே, 9வது அகவையில் எடுத்து வைத்து விட்டாய் எம் தங்க மகளே, உன் வாழ்வின் வசந்த காலம் நிலைக்கட்டும், நீ எடுத்த காரியங்களில் வெற்றி பெற வேண்டும் எங்கள் செல்லமே, உன் திறமைகளால் நீ நல்ல பலன்களை அடைய வேண்டும், பார் போற்ற இந்த பாரினில் நீ சிறந்து விளங்க வேண்டும், வாழ்க்கையினும் அத்தியாயத்தில் நல்லவை கெட்டவை எது வந்தாலும் நீ சமாளித்து வீறு நடை போட வேண்டும், கல்வியிலும் நீ நல்ல நிலையை அடைய வேண்டும், கல்வி கற்று பல பட்டங்களை பெற வேண்டும், பாரினில் பண்புள்ள பெண்மகளாக நீ சிறக்க வேண்டும் என்றும்
நலமும் வளமும் பெற்று பெரியோர்களின் ஆசியுடன் பல்லாண்டு காலம் வாழ எம் அன்பு செல்ல தேவதையே மீரா. அதாவது அன்பு மீரா செல்லத்துக்கு SRS வானொலி உரிமையாளர் ரவிஷான், அமுதா, நிரா அவர்களின் பிறந்தநாள் வாழ்த்தினையும் எனது வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அவர் நீண்ட நாள் சீரும் சிறப்புடன் பல பட்டங்களையும் பெற்று வாழ்க்கையில் வெற்றி பெற இறைவனின் ஆசியையும் எங்கள் ஆசையும் கிடைக்க வாழ்த்துகிறேன். இவர் தெரிவு செய்த பாடல் பூ போலே உன் புன்னகையில் ரவிஷான் அண்ணாவின் குரலில் கேட்டிருக்கிறார்கள். இதோ வருகிறது பாடல். பூ போலே உன் புன்னகையில் பொன்னுலகினை கண்டேனம்மா. பூ போலே உன் புன்னகையில் பொன்னுலகினை கண்டேனம்மா. என் கண்ணே கண்ணின் மணியே, என் உயிரே உயிரின் நொடி நீயே. பூ போலே உன் புன்னகையில் பொன்னுலகினை கண்டேனம்மா. பூங்காற்றிலே சிறு பூங்கொடி போல் வீசிருப்பது நாட்டியமே. மூங்கிலே வரும் சங்கீதம் போல் நீ சிரிப்பது காவியமே. அன்புக்கு 100 ஆசைக்கு 100 முத்துக்கள் சூட்டி நான் காணுவேன். வா மகளே என்னை பார் மகளே, என் உயிரின் நொடி நீயே. பூ போலே உன் புன்னகையில் பொன்னுலகினை கண்டேனம்மா. என் கண்ணே கண்ணின் மணியே, என் உயிரே உயிரின் நொடி நீயே. பூ போலே உன் புன்னகையில் பொன்னுலகினை கண்டேனம்மா. அம்மா என்று வரும் கன்று குட்டி அது தாய்மையை கொண்டாடுது. குக்கு என்று வரும் சின்ன குயில் தன் குழந்தைக்கு சோறூட்டுது. நெஞ்சோடு பாசம் வந்தாடும் போது கண்ணோடு நேசம் மாறாகுமே. நீ இன்றி இங்கு நான் இல்லையே, என் உயிரின் ஒளி நீயே. பூ போலே உன் புன்னகையில் பொன்னுலகினை கண்டேனம்மா. என் கண்ணே கண்ணின் மணியே, என் உயிரே உயிரின் ஒளி நீயே. பூ போலே உன் புன்னகையில் பொன்னுலகினை கண்டேனம்மா. ஜெர்மனியிலிருந்து சுரேஷ் அவர்களின் 2வது கவிதை. அன்பு மகளே மீரா, வார்த்தையின் வடிவம் நீ. துரு என ஓடித் திரிபவளே, அப்பாவின் செல்ல மகளே, எங்கள் வாழ்வில் சிந்தனை வளர்த்தவளே. அப்பாவின் செல்ல மகளே, எங்கள் வாழ்வின் சிந்தனை வளர்த்தவளே. ஆசையாக நீ எங்களை வித்தைகள் செய்து சிரிக்க வைப்பவளே. ஆசையாக நீ எங்களை வித்தைகள் செய்து சிரிக்க வைப்பவளே. வருடங்கள் ஓட உனக்கு வயதும் கூடுகிறது. ஆனாலும் நீ இன்றைக்கும் எங்கள் செல்ல தேவதைதான்.
வருடங்கள் ஓட உனக்கும் வயதும் ஆகிறது. ஆனாலும் நீ இன்றைக்கும் எங்கள் செல்ல தேவதைதான். எல்லாரையும் அன்பாக முறை சொல்லி கதைத்திடுபவளே, மலையென நிலைத்து மரமென தழைத்து வானமென உயர்ந்து நிலமென பொறுத்து நிறைந்த இன்பம் கொண்டு பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்கவே எங்கள் மீரா செல்லமே. மீராவின் செல்ல விளையாட்டுகளை சுரேஷ் அவர்கள் அழகாக கூறியுள்ளார். இதற்காக அவர் தெரிவு செய்த பாடல் 100 ஆண்டு காலம் வாழ நோய் நொடியின்றி வாழ என்ற பாடல். இதோ வருகிறது பாடல். வாழ்க நோய் நொடி இல்லாமல் வளர்க ஊராண்ட மன்னர் புகழ் போலே உலகாண்ட புலவர் தமிழ் போலே 100 ஆண்டு காலம் வாழ்க நோய் நொடி இல்லாமல் வளர்க ஊராண்ட மன்னர் புகழ் போலே உலகாண்ட புலவர் தமிழ் போலே 100 ஆண்டு காலம் வாழ்க நோய் நொடி இல்லாமல் வளர. குறையாது வளரும் பிறையாக குவியாத குமுத மலராக குறையாது வளரும் பிறையாக குவியாத குமுத மலராக குன்றாத நவநிதியாக குன்றாத நவநிதியாக துள்ளி குதித்தோடும் ஜீவநதியாக நீ வாழ்க நீ வாழ்க 100 ஆண்டு காலம் வாழ்க நோய் நொடி இல்லாமல் வளர்க ஊராண்ட மன்னர் புகழ் போலே உலகாண்ட புலவர் தமிழ் போலே 100 ஆண்டு காலம் வாழ்க நோய் நொடி இல்லாமல் வளர்க. விளையாத மண்ணில் தளிராக மலராத கொடியில் கனியாக விளையாத மண்ணில் தளிராக மலராத கொடியில் கனியாக மலடென்ற பேரும் பொய்யாக மலடென்ற பேரும் பொய்யாக வந்த மகனே உன் வாழ்வு நிறைவாக நீ வாழ்க நீ வாழ்க 100 ஆண்டு காலம் வாழ்க நோய் நொடி இல்லாமல் வளர்க ஊராண்ட மன்னர் புகழ் போலே உலகாண்ட புலவர் தமிழ் போலே. ஜெர்மனியிலிருந்து சுரேஷ் அவர்களின் 3வது தெரிவு கவிதையும் கானம். எங்கள் வீட்டு வளர்ப்புறையே, அகவை 9 கால் பதித்து விட்டாய் எங்கள் செல்ல கண்மணியே. எங்கள் வீட்டு வளர்ப்புறையே, அகவை 9 கால் பதித்து விட்டாய் எங்கள் செல்ல கண்மணியே. உன் அம்மாவிற்கு நீ வரமாய் கிடைத்த பொக்கிஷம். எங்கள் வாழ்வில் ஒளியேற்ற வந்த சின்ன கண்ணம்மா. எங்கள் வாழ்வில் ஒளியேற்ற வந்த சின்ன கண்ணம்மா, எங்கள் செல்வமே. இனிவரும் அடுத்த கட்டங்களில் என்றும் வெற்றி பெறுவாய். இனிவரும் அடுத்த கட்டங்களில் என்றும் வெற்றி பெறுவாய். கலைகள் பல பெற்று துறைகள் பல கண்டு வாழ்வில் மகிழ்ச்சியுடன் என்றும் வாழ்க நீ பல்லாண்டு காலம். துறைகள் பல கண்டு வாழ்வில் மகிழ்ச்சியுடன் என்றும் வாழ்க நீ பல்லாண்டு காலம் நம்முடனே. உன் தம்பிக்கு துணையாக வற்றாத அன்பை பொழிந்து வளமுடனே நீ வாழ வேண்டும். உன் தம்பிக்கு துணையாக
வற்றாத அன்பை பொழிந்து வளமுடனே நீ வாழ வேண்டும். குலதெய்வம் உனக்கு துணை இருக்க, பெரியோர்கள் உன்னை ஆசீர்வதிக்க, சொந்தங்கள் உன்னை வாழ்த்திட, அயலார் உன்னை பாராட்ட, உறவுகள் உனக்கு வாழ்த்துக்கள் கூற, யார் மனமும் கோணாமல் பூமி தாயின் பொறுமை போல என்றும் வாழ வேண்டும் எங்கள் செல்ல மகளே மீரா என்று சொல்லியிருக்கிறார். அபி அவர்கள் தனது மனதில் தோன்றிய எல்லாவற்றையும் கவிதை வடிவத்தில் அழகாக தந்துள்ளார். எல்லாருடைய ஆசீர்வாதமும் மீரா குட்டிக்கு கிடைக்கும் என்று கூறி நாங்களும் வாழ்த்துகிறோம். வாழ்க வாழ்க வளமுடன் பல்லாண்டுகள். இதற்காக அவர் தெரிவு செய்த பாடல் மலருக்கு இன்று பிறந்த நன்னாள் எனும் பாடல். இதோ வருகிறது பாடல். ஆஹா, ஒரு மலருக்கு இன்று பிறந்த நன்னாடு. ஆஹா, ஒரு பல்லவி பாட சிறந்த நன்னாடு. இதோ இதோ சுகம் வழங்கும் நாதங்கள், மலர் வசந்த கீதங்கள், சுகந்த நாடு. ஒரு மலருக்கு இன்று பிறந்த நன்னாள். ஒரு பல்லவி பாட சிறந்த நன்னாள். மனதின் பாஷை தெரியவில்லை, மங்கையின் உள்ளம் புரியவில்லை, இனிமையில் ததும்புது என் மனமே, கவிதையில் சொன்னால் சம்மதமே. ராத்திரி நான் கண்ட கனவு இது, யாரிடம் என் கதை சொல்லுவது, சொற்களை தொலைத்திட்ட ஊமை இது, சுரம்பித்து சேரும் கானம் இது. சுரங்கள் மாற்றிட இசையாகும், மனங்களை மாற்றினால் சுமையாகும், சுதியோடு சேர்வது லயமாகும், சுதி விட்டு போவது பயமாகும். கவிதையில் சொன்னது ஒரு பாதி, நெஞ்சினில் உள்ளது மறுபாதி, சொல்லாததே வாழ்க்கையா, இல்லாததே சேர்க்கையா, மறைத்தது ஒரு மலருக்கு இன்று பிறந்த நன்னாள். ஆஹா, ஒரு பல்லவி பாட சிறந்த நன்னாடு. சோபன கனவில் கண்ட நிலா, நேரில் இப்போ நின்றவளா, எப்படி என இவள் கண்டு விட்டாள், எப்படி நெஞ்சில் அம்பு விட்டாள். வெற்றியில் இருமனம் மகிழுதடி, வென்றவர் கண்டது நன்மையடி, கவிதைகள் எழுதுக நல்லபடி, பரிசுகள் பெறுவாய் உள்ளபடி. கை தொட முடியா வெள்ளிலவு, காரிருள் போக்கும் மணி தீபம், தம்முகம் காட்டா கோகிலங்கள், நாளும் தருமே சுகராகம். எனக்கு ஒரு வரம் தர நீ பிறந்தால், அமைதியில் வாழ்ந்திட நான் பிறந்தேன், அன்போடு வாழும் நிம்மதி, இப்போது உள்ளம் சந்நிதி தெரிந்ததோடு. ஆஹா, ஒரு மலருக்கு இன்று
பிறந்த நன்னாடு. ஆஹா, ஒரு பல்லவி பாட சிறந்த நன்னாடு. இதோ இதோ சுகம் வழங்கும் நாதங்கள், மலர் வசந்த கீதங்கள், சுகந்த நாள். ஜெர்மனியிலிருந்து சுரேஷ் அவர்களின் 4வது கவிதை. எங்கள் வீட்டு செல்ல மகளே மீரா குட்டி, எத்தனை கவலைகள் வந்தாலும் உன் கதையை கேட்டவுடன் காற்றாய் கவலைகள் பறந்து ஓடிவிடும். என் கண்ணம்மாவே, எத்தனை கவலைகள் வந்தாலும் உன் கதையை கேட்டவுடன் காற்றாய் கவலைகள் பறந்து ஓடிவிடும். என் கண்ணம்மாவே, குறும்புக்காரியே, 1000 ஆண்டுகள் உருண்டோட மீண்டும் மீண்டும் இனிய நாள் வரவேணும் எங்கள் தங்க மகளே. 1000 ஆண்டுகள் உருண்டோட மீண்டும் மீண்டும் இனிய நாள் வரவேணும் எங்கள் தங்க மகளே. எங்கள் வாழ்வின் நிஜ உருவமே நீ, எங்கள் வாழ்வின் நிஜ உருவமே நீ. உன் உதடுகள் புன்னகையால் மலரட்டும், உன் அன்பால் நிறையட்டும். உன் உதடுகள் புன்னகையால் மலரட்டும், உள்ளம் அன்பால் நிறையட்டும். உன் இலட்சியம் நிறைவேற கடவுளை வேண்டுகிறோம் எங்கள் செல்ல மகளே. உன் இலட்சியம் நிறைவேற கடவுளை வேண்டுகிறோம் எங்கள் செல்ல மகளே. உன் உள்ளம் அன்பால் நிறையட்டும், கனவுகள் விண்ணை தொடட்டும். உன் உள்ளம் அன்பால் நிறையட்டும், கனவுகள் விண்ணை தொடட்டும். என்றும் நலமாக இதே சந்தோஷத்துடன் வாழ வேண்டும் செல்ல மகளே. இந்த அகவை நாளில் அகமகிழ்ந்து வாழ்த்துகிறோம் தங்க மகளே மீரா. மீரா குட்டியின் கதை கேட்டதும் எவ்வளவு கவலைகள் இருந்தும் காற்றைப் போல் பறந்துவிடும் என்று கூறியிருக்கிறார். எல்லாருக்கும் தங்கள் குழந்தைகளின் கதைகளை கேட்டால் சந்தோஷமாகத்தான் இருக்கும். அதைத்தான் இவரும் குறிப்பிட்டிருக்கார். இதற்காக அவர் தெரிவு செய்த பாடல் கஸ்தூரி மான் குட்டியாம் என்னும் பாடல். இதோ வருகிறது பாடல். கஸ்தூரி மான் குட்டியா, இது கண்ணீரை சிந்துதா, உனை ஆவாரம் பூ தொட்டதோ, அதில் நம்மாடி புண்பட்டதோ. கஸ்தூரி மான் குட்டியா, இது கண்ணீரை ஏன் சிந்துதா, உனை ஆவாரம் பூத்தொட்டதோ, அதில் அம்மாடி புண்பட்டதோ. கண்காட்டும் நட்சத்திரம் அதை கை நீட்டி கேட்கட்டுமே. அங்கு கண்காட்டும் நட்சத்திரம் அதை கை நீட்டி கேட்கட்டுமே. என் வீட்டு மாடப்புறா, இது என் தோளில் ஆடட்டுமே. இது தேயாத மஞ்சள் நிலா, ஒரு தென்பாங்கு பாடட்டுமே. கஸ்தூரி மான் குட்டியா,
இது கண்ணீரை ஏன் சிந்துதா உனை ஆவாரம் பூ தொட்டதோ அதில் அம்மாடி புண்பட்டதோ காற்றோடு புல்லாங்குழல் அது கண்ணே நீ சொல்லும் தமிழ். காற்றோடு புல்லாங்குழல் அது கண்ணே நீ சொல்லும் தமிழ். வரும் காலங்கள் நூறாகலாம் எந்தன் பேர் சொல்ல நீ வாழலாம். வரும் காலங்கள் நூறாகலாம் எந்தன் பேர் சொல்ல நீ வாழலாம். உன்னாலே நான் வாழ்கிறேன், இங்கு உன் கண்ணில் நான் பார்க்கிறேன். என் கண்ணான கண்ணல்லவோ உன்னை காணாமல் கண்மூடுமோ. கஸ்தூரி மான் குட்டியா இது கண்ணீரை ஏன் சிந்துதா உன்னை ஆவாரம் பூ தொட்டதோ அதில் அம்மாடி புண்பட்டதோ. இதுவரை எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியூடாக சுரேஷ் அவர்களின் கவிதையும் கானத்தை கேட்டு ரசித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இன்றைய கவிதையும் கானத்தை எழுதி வழங்கியுள்ளார் ஜெர்மனியிலிருந்து சுரேஷ் அவர்கள். அவருக்கு எஸ்ஆர்எஸ் வானொலியின் அன்பு உறவுகள் சார்பாகவும் குழுமம் சார்பாகவும் பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவிக்கிறேன். அவரின் ஆக்கங்களினால் எஸ்ஆர்எஸ் வானொலியை சிறப்பிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த முதற்கண் இறைவனுக்கும் எஸ்ஆர்எஸ் வானொலி உரிமையாளர் திரு ரவிஷானுக்கும் இவ்வளவு நேரமாக கவிதையும் கானத்தை கேட்டு ரசித்து மகிழ்ந்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு காற்றலையில் ஒரு பாடலை தவளவிட்டு உங்களிடமிருந்து விடைபெற்று மீண்டும் ஒரு நிகழ்வினூடாக உங்களை சந்திக்க இருக்கும் நான் வத்சலாதேவி சங்கரநாராயணன். நன்றி, வணக்கம். என் தேவதையே பொன்வாய் பேசும் தாரகையே பொய் வாழ்வின் பூரணமே பெண் பூவேவா. வா என் தேவதையே பொன்வாய் பேசும் தாரகையே பொய் வாழ்வின் பூரணமே பெண் பூவேவா. வான்மிதக்கும் கண்களுக்கு மயிலிறகால் மயிடவா. மார்புதைக்கும் கால்களுக்கு மணிக்கொலுசு நானிடவா. வா என் தேவதையே பொன்வாய் பேசும் தாரகையே பொய் வாழ்வின் பூரணமே பெண் பூவேவா. செல்ல மகள் அழுகை போல் ஒரு சில்லென்ற சங்கீதம் கேட்டதில்லை. பொன்மகளின் புன்னகை போல் யுக பூக்களுக்கும் புன்னகைக்க தெரியவில்லை. என் பிள்ளை எட்டி வைத்த நடையை போல இந்த இலக்கண கவிதையும் நடந்ததில்லை. முத்துக்கள் தெரிக்கின்ற மழலை போல ஒரு 300 மொழிகளில் வார்த்தை இல்லை. தந்தைக்கும் தாயமுதம் சூரந்தனம் மாயன் தங்கத்தை மார்போடு அணைக்கையிலே. என் தேவதையே பொன்வாய் பேசும் தாரகையே பொய்
பிள்ளை நீலா பள்ளி செல்ல அவள் கையோடு என் இதயம் துடிக்க கண்டே. தெய்வ மகள் தூங்கையிலே சில தெய்வங்கள் தூங்குகின்ற அழுகை கண்டே. சிற்றாடை கட்டி அவள் சிரித்த போது என்னை பெற்றவள் சாயல் என்று பேசிக்கொண்டே. வெளிநாட்டு ஆடை கட்டி நடந்த போது இவள் மீசையில்லாத மகள் என்று சொன்னேன். பெண் பிள்ளை தனியறை புகுந்ததிலே ஒரு பிரிவுக்கு ஒத்திகையை பார்த்து கொண்டேன். வா என் தேவதையே, பொன்வாய் பேசும் தாரகையே, பொய் வாழ்வின் பூரணமே, பெண் பூவேவா. என் தேவதையே, பொன்வாய் பேசும் தாரகையே, பொய் வாழ்வின் பூரணமே, பெண் பூவேவா. வான்மிதக்கும் கண்களுக்கு மயிலிறகால் மயிலவா, மார்புதைக்கும் கால்களுக்கு மணிக்கொலுசு நானிடவா.